ஹாய் கைஸ், நம்ம இன்றைக்கி பஜ்ஜீஸ்க்கு எப்படி கால்சியம் பிளாக் பண்ண போகிறோன்னு பார்க்க போகிறோம். முதல்ல பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் கொஞ்சம் எடுத்துக்கிறோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது எக்ஷெல், அதாவது முட்டை ஓடு. முட்டை ஓடு 2 மணி நேரம் வெயிலில் காய வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் யூஸ் பண்ணணும். அடுத்து கனவா ஓடு. இதில் நல்லா ஒயிட்டாக இருக்கிறத பார்த்து வாங்கிக்கிறங்க. அடுத்து உரல், இது இடிக்கிறதுக்கு தேவைப்படும். அப்புறம் கப்ஸ் தேவைப்படும். லாஸ்ட்டாக ஒரு சின்ன கட்டுக்கம்பியில் கொக்கி மாதிரி செஞ்சு வச்சுக்கிறோங்க. இதுதான் நம்ம கால்சியம் பிளாக்கை தொங்க விடணும். இப்போ முட்டையோட உரலில் போட்டு நல்லா இடிச்சுக்கிறோங்க. நல்லா சின்ன சின்னதாக ஆகிற வரைய நல்லா உடச்சிக்கிறோங்க. நல்லா இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக இருக்கணும். அதுக்கடுத்து கனவாவோட போட்டு நல்லா இடிச்சுக்கிறங்க. இதையும் அதே மாதிரி நல்லா சின்ன சின்னதாக, ரொம்ப பொடியாக இடிச்சிடாமல் கொஞ்சம் சின்ன சின்னதாகவே இடிச்சுக்கிறங்க. பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் எடுத்துக்கிறங்க. அதில் அரைச்ச கனவாவோட போட்டுக்கிறங்க. அடுத்து அரைச்ச முட்டையோட போட்டுக்கிறங்க. எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கிறங்க. எல்லாமே கரெக்டான அதை வர வரையும் மிக்ஸ் பண்ணிக்கிறங்க. நம்ம இப்போ கலக்கி வச்சிருக்க மாவில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறங்க. அது நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இதை நல்லா திக்கான பேஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறங்க. இப்போ நம்ம கொலிக்க மாதிரி பண்ணி வச்சிருக்க கட்டுக்கம்பியை உள்ளே வச்சுக்கிறோங்க. அதை ஒரு 4 மணி நேரம் வெயிலில் காய விடுங்க. அது காஞ்சதுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி கட்டியாயிரும். இப்போ நீங்கள் இந்த கவரை ரிமூவ் பண்ணிக்கிறங்க. அந்த கொலுக்கி மாதிரி பண்ணியிருக்க கட்டுக்கம்பியை சென்டரில் தான் வைக்கணும். அப்போ தான் கூண்டில் அது கொழுக்கும் போது கரெக்டாக பேலன்ஸ்டாக நிற்கும். இப்போ நம்ம கால்சியம் பேக் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for watching. Subscribe for more videos.